அன்பான பார்வையாளர்களே, இயற்கையை நேசிப்பவரா நீங்கள்? கண்டிப்பாக இந்த கவிதை உங்களுக்கு பிடிக்கும் என்று நினைக்கின்றேன். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். வாங்க அந்த இயற்கையை ரசிச்சிடலாம். இயற்கை இயற்கை இயற்கை, ஆஹா, அழகின் ஓவியம்தான் இயற்கை. சுட்டெரிக்கும் சூரியனை சமாதானப்படுத்துகிறான் மாலை நேர சந்திரன். ஆஹா இயற்கை, ஆஹா இயற்கை. சந்திரனின் சமாதானத்தில் குளிரெடுத்து துவண்டிருக்கும் பனிப்புல்லை துவட்டி விடுகிறான் காலை சூரியன். ஆஹா இயற்கை, ஆஹா இயற்கை. கடல்கள் பூமியின் பொக்கிஷங்கள், ஆமாம் அதுவும் இயற்கை. மலைகள் பூமியின் சுரங்கங்கள், ஆமாம் அதுவும் இயற்கை. காடுகள் பூமியின் மாளிகைகள், ஆமாம் அதுவும் இயற்கை. மரங்கள் இயற்கையின் பூஞ்சோலைகள், மரங்கள் கிளிகளின் ஊஞ்சல்கள், மரங்கள் சங்கீதம் பாடும் குயில்களின் மேடைகள். மரங்கள் பசுமையின் பாரம்பரியம், ஆமாம் ஆமாம் எல்லாம் இயற்கை, எல்லாம் இயற்கை. மகரந்தம் எடுக்க பகலிலேயே விளக்கு போட்டு திரியும் பட்டாம்பூச்சிகள், ஆஹா இயற்கை, ஆஹா இயற்கை. மனிதா மனிதா, நீ மட்டும் ஏன் இயற்கையில் மாறி போய்விட்டாய்? சோலைவனத்தை அழித்து பாலைவனம் ஆக்கிவிட்டாய். வளம் தரும் குளங்களை அழித்தாய். காட்டை அழித்து வேட்டையாடினாய். கடலிலே ஓட்டை போட்டு கழிவு நீரை கலந்து விட்டாய். துள்ளி குதித்த மீன்களெல்லாம் துடிதுடித்து சாகின்றதே. மனிதா மனிதா, நீ மட்டும் ஏன் இயற்கையில் மாறிவிட்டாய்? மலைகளை வெடித்தாய், மரங்களை சாய்த்தாய், விலங்குகளை அழித்தாய். ஏன் நீயே விலங்காகவும் மாறிப்போனாய்? மனிதா மனிதா, இயற்கை உன் நண்பன். மரம் வளர்த்தால் மழை பொழியும், இதுதான் இயற்கை. கழுதைக்கும் காக்கைக்கும் கல்யாணமாம். மழை வருமா? மழை வருமா? பனையையும் தென்னையையும் வளர்த்தது இயற்கை. உன்னையும் உன் அன்னையையும் வளர்த்ததும் இயற்கை. இயற்கையை நேசிப்போம், இயற்கையை சுவாசிப்போம். வருங்கால தலைமுறைக்காக இயற்கையை சற்று யோசிப்போம்.